வியூவர்ஸ், இந்த மாடல் முறுக்கச்சு உங்க எல்லார் வீட்லயுமே இருக்கும் இல்லைங்களா? இதுல 2-3 டிராபேக்ஸ் இருக்கு. இதை பிரஸ் பண்ணும்போது ரொம்ப கை வலிக்கும், இந்த இடத்துல போய் சதம் மாட்டும், ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கும் மேம். அதனால இதுக்கு குட் பை சொல்லிட்டு புது முறுக்கச்சுக்கு வெல்கம் பண்ணுவோம். இதுதாங்க அப்டேட் பண்ண புது மாடல் முறுக்கச்சு. இதை பிரஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும், கம்ஃபர்டபுளா இருக்கும், ஸ்மூத்னஸா இருக்கும். எதனாலன்னு கேட்டீங்கன்னா இந்த ஹேண்டில் அவ்வளோ ஸ்மூத்தா கொண்டு வந்திருக்கோங்க. பிரஸ் பண்ணாலும் எவ்வளவு நேரம் ஆனாலும் கையே வலிக்காதுங்க உங்களுக்கு. இதுல பழைய முறுக்கச்சுல மாட்டுற மாதிரி உள்ளங்கை மாட்டவே மாட்டாதுங்க. உங்களுக்கு இரிட்டேட்டிங்காவும் இருக்காது, ஸ்மூத்தா இதுல புளியலாம். இதுல சன்ன முறுக்கு, 3 ஸ்டார் முறுக்கு, ஓட்டு பக்கோடா, சிங்கிள் ஸ்டார் முறுக்கு, எல்லோருக்கும் ஃபேவரட்டான இடியாப்பமும் இதுல அழகா ஸ்மூத்தா புளிஞ்சுக்கலாங்க. இந்த முறுக்கச்சுல உங்க உள்ளங்கை மாட்டவும் மாட்டாது, ரொம்ப நேரம் புளிஞ்சாலும் கையும் வலிக்காது. இந்த முறுக்கச்சு வாங்க நம்ம கடைக்கு விசிட் பண்ணுங்க. முடியாதவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.